ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஏஎஸ்டி வீட்டில். ஸோ இது வந்து டெம்பிள் vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து அமாவாசை, அன்றைக்கி பூஜைக்காக தான் போயிருந்தோம். ஸோ புடவை கொடுத்துருந்தோம் 2 நாள் முன்னாடி கட்டுறதுக்காக. ஸோ அதையும் பார்த்துட்டு போகலான் தான் வந்தோம். ஸோ இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். நல்லா ஸ்பேஷியஸாக காத்தோட்டமாக நல்லாயிருக்கும் கோயில். சின்ன கோயில் தான், ஆனால் அவ்வளோக்கு அளவு பவர்ஃபுல் கோயில். நான் ரெகுலராக வருவேன். இது எங்கள் குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி கோயில் தான். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் பூஜைலாம் இருந்தது அவங்களது. கொஞ்சம் எக்கையும் வளர்க்குறதெல்லாம் இருந்தது அவங்களுக்கு. ஸோ நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன், ஏன்னா அதுக்கப்புறம் ரஷ் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் வந்து கொஞ்சம் ஏர்லியாக வந்தேன். ஸோ இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு பாருங்கள். இதுதான் அங்காள பரமேஸ்வரி. ரொம்ப பழைய காலத்து கோயில் தான். வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 5 இயர்ஸாக தான் நாங்கள் இந்த கோயிலுக்கு ரெகுலராக வந்துட்ருக்குறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து அவ்வளோ வந்ததில்லை. ஆனால் எங்கள் மாமியாரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாகவே வந்து போயிருந்த கோயில் தான் இது. அவங்க சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். ஸோ எங்களுக்கு வந்து என்னென்னா எது வேணுனாலும் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் வந்து அங்கே வந்து இப்போ ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் நாங்கள் கொடுத்த புடவை அன்றைக்கி கட்டியிருந்தாங்க. ஸோ இது வந்து பக்கத்துலேயே இன்னொரு அம்மன், அதுக்கு வந்து அவங்க வேறு புடவை கட்டியிருந்தாங்க. இது கூட பாருங்கள் என்ன அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு இந்த பிங்க் புடவை ரொம்ப அழகாக தெரிஞ்சுது அந்த அம்மன் மேலே. ஸோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க அன்றைக்கி. ஆக்சுவலாக பார்த்திங்களா இந்த வாட்டி ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருந்தாங்க. ரெகுலராக பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இந்த வாட்டி சிம்பிளாக தான் பூஜை பண்ணியிருந்தாங்க அந்த கோயிலில். ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியாக வந்தது நல்லதாக போச்சுன்னு நினச்சிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து க்ரௌட் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எனக்கு வந்து நாங்கள் கொடுத்த புடவை கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிதான் அம்மன் மேலே கட்டியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் கேஷுவலாக எடுத்த ஃபோட்டோ தான் அங்கே சாமி கோயிலில். அலங்காரம் கூட ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அன்றைக்கி. வச்சா 108 ரூபாய் வாங்கிக்குவேன். அம்மா கிட்ட இது வைக்குவேன், அந்த தானியமெல்லாம் போட்டு வெற்றி இதெல்லாம் போட்டு வைக்குவேன். தலையை சுற்றி அதை போட்டோம்னா ரொம்ப நல்லது. அம்மாவுக்கு மூஞ்சலில் போடுவோம், போட்டு அப்புறம் பற்ற வைக்குவேன். இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் எல்லாம் ஆகிடும். அம்மாவை மூஞ்சல் வைப்பீங்களா? மூஞ்சலில் போடுவோம். இந்த மார்க்கெட்டு போல் அது பூ வாங்கினரில் எந்த தோஷம் இருந்தாலும் போயிடும். அதை இவளுக்கு பண்ணிங்கன்னா போதும். பண்ணுங்க, யாருக்குனாலும் வீட்டில் எல்லாருமே பண்ணலாம். நான் கொடுக்குறேன் காசு. எவ்வளோ? 108? 108 ரூபாய் தான். சரி தரேன். நாங்கள் இருக்கணுமா? நான் இல்லை, இப்பயே போயிடுங்க. ஆமாம், தலையை சுற்றி அதை போட்டு இப்பயே கூட இப்பயே போட்டுட்டா அம்மா இது மேலே சுற்றி வந்து போட்டுட்டு நம்ம போயிட்டுருமா? அவரும் அவளுக்கு மட்டும் பண்ணிட்டு போதும். யாருக்கு? சிவோனிக்கு. அவர் ஐயர் சொன்னார் குலதெய்வ கோயிலுக்கு இட்டுட்டு போங்கன்னு. சரியா, நீங்கள் ரொம்ப லேட்டாக வந்தோம் அன்றைக்கே. அவள் வயசுக்கு வந்தப்போ தீட்டு கழிச்சிட்டு இங்கே இட்டுன்னு வந்திருந்தேன். அப்போ நீங்கள் எந்த தோஷம் இருந்தாலும் எந்த பக்கம்? இப்படி போ. ஸோ ஒரு 6 months பேக் என் பொண்ணு வயசுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து தீட்டு கழிக்கும் போது ஐயர் சொன்னார், நீங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு இட்டுட்டு போகணும் பொண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்தோம், ஒரு வாட்டி க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில, மறுபடியும் வர முடியல எங்களால். ஸோ அப்படியே 6 months போயிடுச்சு. பட் 1 yearக்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக இட்டுட்டு வரணுன்னுட்டு அவளை நான் அன்றைக்கி பிளான் பண்ணி அவளை இட்டுட்டு வந்தேன் ஆக்சுவலாக. ஸோ இட்டுட்டு வந்து நல்லதாக போச்சு. ஏன்னா கொஞ்சம் பூஜைலாம் நல்லாவே நடந்தது அந்த கோயிலில். ஸோ அதெல்லாம் அவ மூலியமாக பண்ண வச்சேன் நான். இது எல்லாருக்கும் கொடுப்பீங்களா? ஓகே ஓகே. அவங்க வந்து 108 ரூபாய் கொடுத்துட்டு திருஷ்டி எடுக்கிறதுக்கு. ஓகே. எலுமிச்சி பழம் சுற்றி காலில் அடிச்சுட்டு போவாங்க. ஓஹோ. இப்போ வருவாங்க எல்லாம். இப்போ இனிமேலாம் வர நேரம் தான். சீக்கிரம் இதுவாகிடுச்சு. தூரத்தில் இருந்தால் போகும். எப்படி சுற்றணும்? ரவுண்டா? அங்கேயே நின்றுக்கிட்டோம், நல்லா வேண்டிக்கும்.
தொட்டு கும்பிட்டு வேண்டிக்கோ வேண்டிக்கோ என்ன நீ தொட்டுக்கோப்பா நீ போய் நீங்கள் வேண்டிக்கப்பா. ஸோ அங்கே வந்து 3 பசங்க பேர்லேயும் அர்ச்சனை பண்ண வச்சேன். என் பையன் வரல, ஏன்னா இப்போ எக்ஸாம் டைம் அவனுக்கு. ஸோ அதனால் அவனால் வர முடியல. ஸோ அதனால் நாங்களே வந்து அவனுக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணோம். ஸோ அதெல்லாம் அர்ச்சனை பண்ண பிறகு தான் அது வந்து எக்கியத்தில் போடுறாங்க. ஸோ இது என்ன ப்ரொசீஜர்னு எனக்கு தெரியாது. பட் அன்றைக்கி வந்து அதெல்லாம் அவங்க பண்ணுறது தானா அமாவாசை அப்போது. ஸோ நிறைய க்ரௌடு வரும். ஸோ நாங்கள் நல்ல வேலை கொஞ்சம் சீக்கிரம் போன தொட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளில வரும்போது அப்போ தான் ஸ்டார்ட் ஆனாங்க ஜனங்க வரோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அட்லீஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக பண்ணோம் பூஜைன்னு. போடாது ரைட் அது போ இன்னும் சென்டரில் போடு சென்ட்ரல். கரெக்டாக போட்டியா? வேண்டிக்கோ போய் வேண்டிக்கோ. ஆசை போட்டிவோ. ஸோ கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நாங்கள் சாமிக்கு கொடுத்த புடவை உங்களுக்கு பிடிச்சதா இல்லையான்னு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்கள் கமெண்ட் நீங்கள் சொல்லுங்கள். தேங்க்ஸ். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிடும். யார் செய்யுது? அவங்க எடுத்துன்னு வருவாங்க. சரி 7 மணி 8 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஓ 8 மணி 9 மணி அலங்காரம் சரி சரி. ஓ ஆமாம், இப்போ பூஜை வேலைலாம் கஷ்டம் தானே. பாட்டி கொடு கையில். நல்லா ஜோடிச்சிருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்தது அன்றைக்கி. நான் வந்து என் பொண்ணை இட்டுட்டு போனேன், பெரிய பொண்ணை. அது ஒரு சந்தோஷம் இருந்தது. ஸோ பூஜை நல்லபடியாக முடிஞ்சது. அர்ச்சனை பண்ணின்னு நாங்களும் கிளம்பிட்டோம். அங்கேருந்து நாங்கள் வரும்போது ரஷ்ஷு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அங்கேருந்து வந்து நாங்கள் கொஞ்சம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போய் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அவங்கக்கிட்ட பேசிவிட்டு அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் எங்கள் மாமியார் வீடு. ஸோ ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா மழையே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக தூரிட்டு தான் இருந்தது, ரொம்ப ஹெவி ரெயின்னு சொல்ல முடியாது. பட் அப்புறம் நாங்கள் வர நல்லாவே மழை ரொம்ப ஸ்பீடாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்து வீடு வந்து சேரணும். ஏன்னா நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாம் கொஞ்சம் பண்ணணும். இந்த பசங்களாம் டைம் டேபிள் பிரகாரம் புக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தது. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நைட் டின்னர் கூட நாங்கள் வந்து வெளியில் சாப்பிட முடியல, மழை வந்துருச்சு. சரி வீட்டுக்கு போய் தான் எதனா பண்ணி சாப்பிட்லான்னு பிளான் பண்ணோம். ஸோ வீட்டில் டின்னர் ரெடியாக தான் இருக்குது, ஜஸ்ட் ஹீட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். வீட்டுக்கு இப்போ தான் வந்தோம். இதுக்கு மேலே டின்னர் சாப்பிட்ணும், எங்கேயும் வெளியில் சாப்பிட்ல இன்றைக்கி. ஸோ டின்னர் ரெடியாக தான் இருக்குது. சப்பாத்தி, கொஞ்சம் கீரை குழம்பு இருக்குது. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிவிடுவேன் இப்போ. ஸோ பசங்களுக்கெல்லாம் ஃபுட் கொடுத்து தூங்க வைக்கணும். லேட் ஆகிடுச்சு, 10:30 ஆகிடுச்சு. நாளைக்கு வேறு ஸ்கூல் இருக்குது. ஸோ மார்னிங் வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ காலையில் வந்து நான் வந்து கோதுமை மாவு பேக்கெட்டு வந்து புது பேக்கெட் தான் ஓப்பன் பண்ணேன். பட் அது வாங்கி ஒரு 10 days ஆகிடுச்சி. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏதோ கொஞ்சம் அப்படி இதுவாக இருந்தது, கொஞ்சம் த்ரெட்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ இமீடியட்டாக நான் வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டேன், ஜெலிச்சிட்டேன். ஸோ அது வந்து கொஞ்சம் வெயிலில் வச்சுருந்தா நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி நான் வந்து 10 days அப்படியே உள்ளுற கபோர்டில் வச்சுருவேன். அது கொஞ்சம் இதுவாகிட்டு இருந்தது. ஸோ அதனால் ஜெலிச்சிட்டேன், ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஜெலிச்சிட்டு அது வந்து திருப்பியும் டப்பாவில் போட்டு கொட்டி வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு சப்பாத்தி பண்ணும்போது ஒரு வாட்டியும் ஜலிக்கிறதோடு இப்படி ஜலிச்சு வச்சிடலான்னு சொல்லிவிட்டு
ஸோ ஆயிடுச்சு. அதை ஜலிச்சு வச்சுட்டு நான் வந்து பசங்களை காலையிலே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. அப்புறம் நான் வந்து ஒரு vlogல சொல்லியிருந்தேன் எனக்கு வந்து பார்சல் வந்துச்சுன்னு. அதை ஓப்பன் பண்ணவே முடியல. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு என்ன வாங்கினேன்னு. ஸோ இது வந்து குழி பணியாரம் இதுதான் நான் ஆர்டர் பண்ணேங்க. பேன் ஆக்சுவலாக நான் வந்து ப்ரெஸ்டேஜில் வந்து பார்த்துட்டு ஆல்மோஸ்ட் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அது 9 இதுதான் குழி தான் இருந்தது. ஸோ எங்கள் கோசிஸ்டர் சொன்னாங்க, இல்லை கொஞ்சம் பெருசாக வாங்கு, நிறைய குழி இருக்கிறது வாங்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் 12 குழி இருக்கிற மாதிரி பார்க்கலான்னு சொல்லிவிட்டு நான் அன்றைக்கி வச்சுட்டேன். ப்ரெஸ்டேஜில் கிடைக்கல எனக்கு அன்றைக்கி 12 குழி. இது ப்ளஸ் மூடி இல்லாதான் இருந்தது. ப்ரெஸ்டேஜில் எனக்கு மூடியோடு வேணுமா இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து ஜஸ்ட் ஆன்லைனில் ஜஸ்ட் ஒரு இதுவாக தான் பிராண்டெல்லாம் ஒன்றும் பார்க்கல, அப்படியே வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால் வாங்கினேன். ப்ளஸ் மூடி இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து வாங்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது, குவாலிட்டி பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சது. கொஞ்சம் ஹெவியாக இருந்தது, மூடி ஹெவியாக இருந்தது. அப்புறம் அந்த இது கூட ரொம்ப ஓரளவுக்கு ஹெவியாக இருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே நான் வந்து இது வாங்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, குழி பணியாரம். ஸோ எங்கள் அக்கா வீட்டிலலாம் செய்வாங்க. அப்போ நான் எப்போவுமே நினச்சிப்பேன் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி தான் முடிஞ்சுது. ஸோ வந்த பார்சல் எனக்கு ஆக்சுவலாக 2 days ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. நான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறது குழி பணியாரம். ஸோ இதுக்கு ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக் மாதிரி உள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ இது 2 தான் வந்தது இதோட. ப்ளஸ் வந்து மூடி வந்தது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டினே சொல்லலாம், நோ டவுட். நான்ஸ்டிக் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் வாங்கினது வந்து 699 நினைக்கிறேன். ஸோ நான் பில் காட்டுறேன் உங்களுக்கு. 699 தான். ஸோ இது ஆஃபரில் வாங்கினது தான், ஏதோ ஆஃபர் கூட இருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா பிராண்டெல்லாம் நான் வந்து அவ்வளோ பார்க்கல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா iv.box என்னவோ இந்த பிராண்ட் பேர். ஸோ பிராண்டே நான் இப்போ தான் பார்க்குறேன், புக் பண்ண பிறகு தான். ஸோ வந்து ஸ்டோன் இது வந்து இருங்க கரெக்டாக உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி இருக்குது. அந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா 699 தான் நான் கொடுத்துருக்கேன். iv.box மேக்ஸ் ப்ரோன்னுட்டு. ஸோ நான்ஸ்டிக் குக்வேர் தான். ஸோ இது பார்த்திங்கன்னா ஹார்ட் ஸ்டோன் அவுட்டர் கோட்டிங்கு இருக்குது, ப்ரீமியம் ஹார்ட் ஸ்டோன் அவுட்டர் கோட்டிங்கு. ஸோ இது வந்து கிளாஸ் டாப், இது கிளாஸ் லிட்டும் கொடுத்துருக்காங்க. வித் கிளாஸ் லிட் நான் காமிச்சேன் இல்லையா, அதுதான். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறது உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு நான் காட்டிகிட்ருக்கேன். ஸோ நேற்று வந்து பிரியாணி பண்ணிட்டு இருந்ததெல்லாம் நான் வந்து எல்லாம் ஆயிடுச்சு. பட்டு இதை வந்து வாஷ் பண்ணி, எப்போவுமே நான் பிரியாணி செய்கிற பாத்திரம் வந்து வாஷ் பண்ணி இப்படி வெயிலில் வச்சுருவேன். ஸோ இது வரும் பிரியாணி பண்ணுறதுக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன் அந்த பாத்திரம். ஸோ வெயிலில் காஞ்சோன்னு எடுத்து வச்சாச்சு. ஸோ இது வந்து நைட் டின்னர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு, ஜஸ்ட்டு ரொம்ப ஃப்ரை பண்ண தேவையில்ல, லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் சால்ட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு, நான் வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். நைட் எங்கள் வீட்டில் எப்போவுமே டிஃபன் தான். ஸோ அதுக்கு வந்து கரெக்டான ஒரு இது வேணும், சைட் டிஷ். ஸோ அதுக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எக் புர்ஜி வந்து ஆல் டைம் ஃபேவரெட். நீங்கள் எப்போ பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து சில சமயம் வந்து சாம்பார் கூட நான் இப்படி எக் புர்ஜி பண்ணி கொடுப்பேன், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து சப்பாத்திக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் ரொம்ப சீக்கிரம் ஆகக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். ரொம்ப நீங்கள் ஒரு 10 minutes பண்ணிடலாம். ஸோ அதுக்கு தான் ஈஸியாக இருக்குதுன்னு நான் இன்றைக்கி இந்த டிஷ் பண்ணிட்டேன். ஸோ நான் மூடி வச்சு கொஞ்சம் நடுப்புறம் கலந்து கொடுத்துட்டே இருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் வந்து கம்மியாக இருந்துச்சு, அப்புறம் உங்களுக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆனால் இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் பர்ஃபெக்ட் மேட்ச்னே சொல்லலாம். ஸோ எங்கள் வீட்டில் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிட்ற ஒரு டிஷ் இது, ஈஸி கூட. ஸோ அதுக்கு தான் நான் வந்து இது இன்றைக்கி பண்ணிட்டேன். ஸோ ஜஸ்ட்டு கலந்து கொடுத்துட்டு திருப்பியும் நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 5 minutes வச்சு திருப்பியும் கலந்து கொடுத்திங்கன்னா ஜஸ்ட் பர்ஃபெக்டாக அது வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துடும். ஸோ இதுக்கு வந்து வெங்காயம் நீங்கள் சாப்பரில் போட்டு கட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது வந்து வெங்காயம் அப்புறம் இந்த எக்கும் சேர்ந்து அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சாப்பரில் கட் பண்ணல, கையில் தான். ஸோ அதனால வெங்காயம் பெருசாக தெரியும். ஸோ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு சப்பாத்தி போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் வந்து அது பண்ண கடைசியில் வந்து நீங்கள் பார்க்கணும் அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் சென்டரில் இப்படி தள்ளி பாருங்கள். ஸோ சென்டரில் வந்து தள்ளி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தண்ணி இருக்கா இல்லையான்னு. ஸோ தண்ணி
இல்லைன்னா நிறுத்திடுங்க கேஸு. அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இமீடியட்டாக மூடாதீங்க இந்த டிஷ்ஷை. மூடினீங்கன்னா தண்ணி விட்டுடும் திருப்பியும். ஸோ நான் எல்லாருக்கும் வந்து சர்வ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சப்பாத்தி அப்புறம் இதுதான் எக் புர்ஜி தான் இன்றைக்கி டின்னரு. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நான் வந்து 5:45 ஏஞ்சாச்சு. ஸோ ஏஞ்ச உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மோடமாக இருந்தது, மழை வர மாதிரி தான் இருந்தது காலையில். ஸோ கிச்சனுக்கு வந்தாச்சு. நேற்று வந்து ஒரு 2 kg தக்காளி வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சேன், கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கட்டும்னு. வாழைப்பழமும் வாங்கிட்டு வந்தேன். பனியாரம் செய்யலான்னு வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொன்னேன் ராத்திரியே. ஸோ தக்காளி பார்த்திங்கன்னா இங்கே 80 rupees கேஜிங்க. பெங்களூரில் இப்போத்துக்கு 100 rupees 80 rupees தான் நல்ல தக்காளி கிடைக்கிது. ஸோ பனியாரம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ பனியாரத்துக்கு வந்து எல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். வச்சுட்டு வாழைப்பழமும் ஆட் பண்ணியாச்சு அதில். ஸோ நான் வந்து ரெசிபி எதுவும் காட்டல, ஜஸ்ட்டு நான் வந்து இந்த பனியாரம் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன்றதொட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஜஸ்ட் எல்லாம் குழிலையும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஸோ ஸ்வீட் பனியாரம் தான் பண்ணுறேன். கார பனியாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எங்கள் வீட்டில் மாவு இல்லை கார பனியாரம் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் கொஞ்சமாக தோசை மாவு வந்துச்சு. ஸோ அதுலேயே வந்து கொஞ்சம் கோதுமையும் வாழைப்பழம், ஏலக்காய் தூள், கொஞ்சம் சால்ட்டு, வெல்லம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து பனியாரம் செஞ்சிட்ருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து ஸ்வீட் பனியாரமும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அதில் வந்து ஸ்வீட் பனியாரத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து வாழைப்பழம் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். ஸோ எனக்கு வந்து என்ன ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் கண்டிப்பாக ஊற்றணுமா இருக்குது, அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க எங்கள் வீட்டில். ஸோ அதுக்கு தான் நான் வந்து எல்லாம் குழிலையும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி அப்புறம் தான் இதை ஊற்றினேன். நான்ஸ்டிக்குன்ற தொட்டு அவ்வளோ எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றின மாதிரி தோணுச்சு. அப்புறமா சரி ஒரு பக்கம் காஃபி வச்சிட்ருக்கேன், ஒரு பக்கம் பனியாரம் செஞ்சிட்ருக்கேன். ஸோ ஏன்னாக்கா இப்போ வந்து என் பசங்களுக்கு வந்து பனியாரம் தான் நான் கட்டி கொடுக்க போகிறேன் பிரேக்குக்கு. ஸோ அதுக்கு தான். பொண்ணுக்கு வந்து என்னான்னு தெரில, சடனாக கோல்ட் ஆகிடுச்சிங்க. ராத்திரியெல்லாம் கொஞ்சம் காஃப் இருந்தது. ஸோ அதனால் அவளுக்கு வந்து பூஸ்ட் கலக்கி கொடுத்துட்டேன் காலங்காத்தால். ஏன்னா கொஞ்சம் அவளுக்கு வந்து கொஞ்சம் த்ரோட்டு ஒரு மாதிரி நல்லா ஃபீல் ஆகும் சூடாக குடிச்சான்ற தொட்டு. ஸோ அதனால் அவள் குடிச்சிட்ருக்கா. அவள் குடிச்சிட்டு குளிக்கணும், குளித்து ரெடி ஆகணும். ஸோ நான் அதுக்குள்ளே வந்து பனியாரம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் தோணுச்சுங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக வந்துச்சு எல்லாமே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் செய்கிறது தொட்டு. அப்புறம் டேஸ்ட்டு கூட அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணுமா இருக்குது, ஏன்னா இது வந்து கொஞ்சம் டைம் கன்சியூம் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே நான் வந்து கொஞ்சம் வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணுறது அந்த மாதிரி வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன் இன் பிட்வீனு. ஸோ பசங்களுக்கு முடியும் வாரிட்டு வந்தேன். ஸோ அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. ஸோ செகண்டு இதுவும் போடணும், ஏன்னா ஒரு இது பத்தாது. ஸோ செகண்டு 3 டைம் நான் போட்டேன் ஆக்சுவலாக. அப்புறம் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எக் புர்ஜி, நைட்டு எக் புர்ஜி பண்ணேன் இல்லையா. ஸோ அதை வந்து ஓவனில் ஹீட் பண்ணிவிட்டு சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். ஸோ இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் இப்போது. ஸோ குழிப்பணியாரம் வந்து ஸ்நாக்ஸுக்கு தான் கட்ட போகிறேன் இன்றைக்கி. ஸோ இன்னொன்று என்ன சொல்லணுன்னா, நான் வந்து இங்கே ஒரு டேபிள் வச்சுட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா ஓவன் அப்புறம் எல்லாமே கெட்டிலெல்லாம் இங்கே தான் இருந்தது. இப்போ அதை வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்டோம், OLXில் போட்டு நாங்கள் வந்து வாங்கின்னு போயிட்டாங்க யாரும். ஸோ இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் ஹாலில் இருந்தது வந்து நான் இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு தான் அந்த டேபிள் இல்லைங்க. ஸோ அது டேபிளில் வந்து ஃப்ரிட்ஜை உள்ளார போட்டுட்டு டைனிங் டேபிள் வந்து நான் இந்த கார்னருக்கு தள்ளிட்டேன். ஸோ அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடச்சிது இதில் ஹாலில். ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஃப்ரிட்ஜு கிச்சனுக்குள்ளே இருக்குன்னு பெட்டர்னு தோணுச்சு. ஸோ அதனால் கிச்சனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு ஃப்ரிட்ஜை. ஸோ அந்த டேபிள் வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதையும் சேல் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருந்தது ஹாலு. ஸோ இங்கே பார்த்தாக்கா ஸோ இது வந்து 3rd ரவுண்ட் போட்டிருக்கேன், அது வெந்துட்டுருக்கு. ஸோ நான் வந்து கொஞ்சம் கெலாக்ஸ் போட்டு சாப்பிட்டேங்க, கொஞ்சம் டயர்டாக இருந்ததுன்னு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.